கத்தக்கூடாது, அவனுக்கு தெரியாதயா, நீ சொல்லி கொடுங்க. ஆ அவன் வைக்க போகிறான் பாருமா. சூப்பர் தமிழ். இன்னும் வரலை. அவனுக்கு கை வைக்கணும் தான் ஆசை. கை வச்சா வராது செல்லம்மா. ஐயோ ஐயோ, அவன் சின்ன பையனால விளையாட தெரியல. ஓ தமிழ் பாரு, ஒரு தடவை சொன்னோடனே புரிஞ்சுக்கிட்டாண்டி. வைக்க ட்ரை பண்ணுறான் பாரு தம்பி. மறுபடியும் கையை தான் வைக்கிறான். இது தம்பிக்கு ஒன்று கொடுமா. தமிழ் விதாயா விதாயா சொல்லும்.